Welcome to Saitechinfo channel, my dear friends. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு தலைப்பில், அதாவது இந்த ஒசாக்கா சாஃப்ட் லேம்ப் அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். அதோட அந்த சாஃப்ட் லேம்ப் என்ன, தட் இஸ் எந்த ஒரு கேமராலையும் வந்து பார்த்திங்கன்னா, கேமரா நல்ல குட் கேமரா அப்படின்னா கூட அந்த லைட்டிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும். ஸோ எந்த அளவுக்கு அந்த லைட்டிங் இருக்கோ அந்த அளவுக்கு சாதாரண கேமராவில் கூட கொஞ்சம் சுப்பீரியர் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். அதோடு இல்லாமல் லைட்டிங்கில் அந்த எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஒரு நார்மலான லைட்டிங் வச்சு தான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா தட் இஸ் ஒரு ஆடான இந்த ஒசாக்கா தட் இஸ் அ சாஃப்ட் லேம்ப் வாங்கி அதை வந்து அன்பாக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இங்கே சைடில் பார்த்தீங்கனாலே தெரியும் அதனுடைய பிரம்மாண்டத்தை, தட் இஸ் எவ்வளோ ஹைட்டு போகுது அப்படின்றது பார்த்தீங்கன்னா தெரியும். அது ஆல்மோஸ்ட் தட் இஸ் என்டையர் ரூமோட ஹைட்டே கேப்சர் பண்ணுது. ஃபேனோட ஹைட்டு சீலிங்கை டச் பண்ணுற அளவுக்கு அது ஹைட் போக முடியும். அது சரிங்களா? ரைட். இப்போ நம்ம சப்ஜெக்ட் வருவோம். ஒசாக்கா சாஃப்ட் லேம்ப் OS 528 இந்த ஸ்லிம் டிஜிட்டல் லேம்பை தான் நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் தட் இஸ் அதை அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு, அது பண்ணுறதுக்கு முன்னாடி சேஃப்டி முக்கியம். ஸோ முகக்கவசெல்லாம் போட்டுட்டு தட் இஸ் ஹேண்ட் க்ளவுஸ் போட்டுட்டு ஆப்ரேட் பண்ணுறது நல்லது. ஏன்னா புதுசாக வந்திருக்குன்றதுனால எங்கெங்கேருந்தோ வந்திருக்கும். ஸோ அந்த ட்ரான்சிட் பீரியடில் என்ன வேணால் ஆகிருக்கும். எப்போதுமே வந்து அமேசானோ இல்லாட்டினா எந்த ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணாலும் அதை வந்து ஒரு சேஃபாக நீங்கள் பண்ணுறது நல்லது உங்களுக்கு. சரிங்களா? ரைட். ஸோ ரெண்டாவது என்னுடைய சஜஷன் என்னென்னா, எந்த பொருள் வாங்கினாலும் நாம் இமீடியட்டாக வந்து அதனுடைய மாடல் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி ஆகணும். அதில் என்னென்ன அந்த பார்சலில் என்னென்ன இருக்குது, அந்த மேனுவல்ஸ் எல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்களா, ஸோ அதெல்லாம் நம்ம செக் பண்ணிகிட்டே வரத்துக்கு நல்லது அது. ஸோ இப்போ ஒன் பை ஒன் பார்ப்போம். ஒசாக்கா டிஜிட்டல், ஸோ இட் இஸ் மேட் இன் இண்டியா அப்படின்றாங்க. ஸோ OS 528 ஸ்லிம், இது வந்து ஒரு ப்ரோ LED வீடியோ லைட் அசம்பிளி இது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இம்ப்ரூவ்டு வெர்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கலர் டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கனாக்கா 3200 கெல்வின், அதுக்கப்புறம் 5600 K அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த K ரெப்ரசன்ஸ் கலர் டெம்பரேச்சர் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ ஐ ஃபீல் இந்த கேங்கிறது தட் இஸ் கெல்வினாக இருக்குமான்றது எனக்கு பெரிய டவுட்டாக தான் இருக்குது. ஸோ அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் விஷயம் தெரிஞ்சவங்க, ஏன்னா எனக்கெல்லாம் வந்து நான் ஐம் நாட் அன் எக்ஸ்பர்ட்டு, நான் ரிசீவ் பண்ணுறது ஆஸ் அ கஸ்டமராக, ஆஸ் அ கிளையண்ட்டாக நான் என்னுடைய ஃபீலிங்ஸை தான் நான் சொல்கிறேன். பட் எக்ஸ்பர்ட்ஸு நீங்கள் அதை ஷேர் பண்ணுங்கள். அது எங்களுக்கும் ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கும். புதுசாக வாங்குகிறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த K அப்படிங்கிறது என்ன? ஏன்னா டெம்பரேச்சரில் நான் சயின்ஸ் பிரகாரம் படித்தேனாக்கா K அப்படிங்கிறது கெல்வின், தட்ஸ் ஸ்டாண்ட்ஸ் ஃபார் கெல்வின். பட் இந்த கலர் டெம்பரேச்சர் எனக்கு பார்த்தோன்னே பயந்து போயிட்டேன் நான். 3200 கெல்வின் அப்படிங்கிறது பயங்கர டெம்பரேச்சர் இது. ஆனால் அது கெல்வின்றது Kங்கிறது கரெக்டு தானான்றதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், எக்ஸ்பர்ட்ஸு சொல்லலாம். அடுத்தது இந்த ஒசாக்கா டிஜிட்டல், இதில் வந்து என்ன சொல்கிறாங்க, மேக்ஸிமம் பவர் வந்து 30 வாட்ஸ் தான், அதுவும் டிம்மபிள் டைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது நம்பர் ஆஃப் அந்த ஹை பிரைட் லைட், அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஆல்மோஸ்ட் 528 நம்பர்ஸ் ஆஃப் LED இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து நம்ம செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அதுக்கப்புறம் தட் இஸ் த டியூவல் பவர் இன்புட்டு இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு 8.4 வோல்ட்டு பேட்டரி ஆர் 9 வோல்ட் 5 ஆம்பியர் அடாப்டர், DC அடாப்டர். ஸோ இது வந்து அதுக்கு இருக்கணும் அப்படின்றாங்க. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா தட் இஸ் அ கலர் டெம்பரேச்சர் ஏற்கனவே சொன்ன மாதிரி 3200 K to 5600. இது வந்து அட்ஜஸ்டபிள் டைப்பில் இருக்கும். அண்ட் கம்பேட்டபிலிட்டி அப்படிங்கிறது என்னென்ன பேட்டரியிலலாம் கம்பேட்டபிலிட்டி இருக்கும் அப்படிங்கிறத கிளியராக சொல்லியிருக்காங்க. அதாவது F970, F770, F570, F550 பேட்டரிஸுக்கு கம்பேட்டபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது தட் இஸ் இதோட மேக்ஸிமம் இலுமினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 2450 LUX பார் 1M அப்படின்னு சொல்கிறாங்க. அது டெக்னிக்கலாக என்னன்றதை எக்ஸ்பர்ட்ஸு கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். அதை அடுத்தது இதில் நான் வாங்கின மாடல் கரெக்டாக இருக்கா அதை செக் பண்ணணும். ஸோ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி
டப்பாவில் என்ன இருக்குது 5 to 8. ஸோ உள்ள எக்யூப்மெண்ட்டும் 5 to 8. ஏன்னா தட் இஸ் எந்த லெவல்லையும் அந்த ஹேண்ட்லிங்கில் வந்து தப்பு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் எப்போதுமே பேக்கும் மாடலும் உள்ள கரெக்டாக ரெண்டும் மேட்ச் ஆகுதா அப்படின்னு பார்த்துருங்க எந்த பொருளாக இருந்தாலும். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த கவர் மேலே என்ன இருக்குது அப்படின்னா டியூவல் பவர் இன்புட் அப்படின்றாங்க. ஸ்ட்ராங் ரோட்டரி பாட்டம் ஷூ மவுண்ட்டு. இதெல்லாம் வந்து நான் செக் பண்ணிட்டேன். உண்மையிலேயே வந்து தட் இஸ் வெரி ஸ்ட்ராங், நல்லா தான் இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. இட் இஸ் நாட் லைக் இந்த அலுமினியம் மாதிரிலாம் இல்லை, ஃபுல் ஸ்டீல். இது அட்டகாசமாக இருக்குது. பவுடர் கோட்டட் மேட் பிளாக்கு, பிரமாதமாக இருக்குது. அடுத்தது மைக்ரோ கண்ட்ரோலர் பேஸ்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரியல் டைம் பேட்டரி லெவல் இண்டிகேட்டர், அதை நான் செக் பண்ணி பார்த்துட்டேன், எக்ஸலண்ட்டாக இருக்குது. ரியல் டைம் பேட்டரி இண்டிகேட்டர் பர்ஃபெக்ட். அடுத்தது ஹை சிஆர்ஐ ஃபார் ரியல் கலர்ஸ்ன்றாங்க. ஸோ உண்மையிலே இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நேச்சுரல் கலர் தான் இருக்குது இதில், ஆர்டிஃபிஷியலாலாம் இல்லை. அதுக்கப்புறம் அதில் ஒரு டிஃப்யூஷர் 2 டைப் ஆஃப் இது கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்று வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக செமி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், இன்னொன்று டிரான்ஸ்லூசண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரிமூவபிள் டிஃப்யூசர், அதை அப்பப்போ சாக்கெட் மாதிரி இருக்குது, நமக்கு வேணுங்கிற மாதிரி அதை மாற்றி சொருவிக்கலாம். இதில் இன்னொரு காம்பனன்ட், ஸோ ஸ்டாண்டை தவிர என்னென்னாக்கா கேமரா ஸ்டாண்டு, தென் இந்த ஒசாக்கா வீடியோ பேட்டரி NP F750. ஸோ இது அவங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன கிளைம் பண்ணுறாங்கனாக்கா தட் இஸ் எக்ஸ்ட்ரா லாங் லைஃப் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் குயிக் சார்ஜஸ் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தட் இஸ் இதெல்லாம் நம்ம செக் பண்ணி ப்ரொலாங்டாக யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். தென் ஒசாக்கா இப்போ டு ஸ்டார்ட் வித் எல்லாமே நல்லா தான் இருக்குது, பேக் பண்ண மாடலில் நல்லா இருக்குது. ஒசாக்கா வீடியோ பேட்டரி, ஸோ இது வந்து தட் இஸ் மேனுஃபேக்சர்டு பை ஜியாங்ஸி பெஸ்டான் எலக்ட்ரானிக்ஸ் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி கம்பெனி லிமிடெட் அப்படின்றா. அதுக்கப்புறம் தட் இஸ் இதில் வந்து அதோட டீட்டெயில் அட்ரஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. மேட் இன் இண்டியான்னு சொல்கிறாங்க, பட் கண்ட்ரி ஆஃப் ஆரிஜின் அப்படிங்கிறத பற்றி அதை மென்ஷன் பண்ணியிருக்கணும். எனிவே தட் இஸ் இம்போர்ட்டட் பை மகாஜன் கம்பெனி அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இம்போர்ட்டட் பைனா எங்கேருந்து இம்போர்ட்டட் பை அதில் இண்டிகேட் பண்ணியிருந்தாக்கா சௌரியமாக இருந்திருக்கும் அது. அடுத்தது ஒசாக்கா வீடியோ பேட்டரி லாங் லைஃபு, அதுக்கப்புறம் நோ மெமரி எஃபெக்ட் அப்படின்றாங்க. ஸோ எக்ஸ்பர்ட்ஸ் வந்து நான் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன், நோ மெமரி எஃபெக்ட் இன் பேட்டரி அப்படிங்கிறத என்னன்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். அதுக்கப்புறம் குயிக் சார்ஜ் அப்படின்றாங்க, அது தெரிஞ்ச விஷயந்தான், குயிக்காக சார்ஜ் ஆகுது. தென் அதோட இந்த பேட்டரியோட டிஜிட்டல் பேட்டரி சார்ஜரும் போட்டு டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க உள்ள. ஸோ அது இதில் என்னென்னா கேர்ஃபுல்லாக இந்த பேட்டரியும் சார்ஜரும் ஃப்ளாட்டாக இப்படி தான் சொருவி இப்படி தான் வைக்கணுமே ஒழிய இப்படி வச்சது தொலைஞ்சுது அப்படியே கீழே விழுந்துடும். ஸோ அதனால் அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. என்ன பண்ணணும், தட் இஸ் சார்ஜர் இப்படி இருக்கட்டும் அண்டு இப்படி சொருவி வைங்க. அப்படி சொருவி வச்சுட்டு ஃப்ளாட்டாக வைக்கணும், ஹொரிசான்டலாக வைக்கணும். வெர்டிக்கலாக வச்சிங்க தொலைஞ்சுது அப்படியே கீழே விழுந்துடும். அதனால் அந்த ப்ளக்குக்கும் நீங்கள் வைக்கிற டேபிளுக்கும் அந்த பாயிண்ட்டுக்கும் இடையில் அந்த டிஸ்டன்ஸை கம்மியாகவே வைங்க. ஏன்னா அது ஹெவியாக இருக்குது, கொஞ்சம் விழுந்ததுன்னா காலி. ஸோ அதனால் அது கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். அடுத்தது தட் இஸ் இது தான் நான் சொன்ன அந்த ஒசாக்கா பேட்டரி சார்ஜர், நான் பிரித்ததுக்கப்புறம் ஃபோட்டோ இது. அதுக்கப்புறம் இது வந்து பின்னாடி சொருவுறதும் கேர்ஃபுல்லாக சொல்லுங்க. ஸோ பின்னாடி இந்த பாக்ஸ் கீழே ஏந்தலாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பேட்டரியை வந்து அதில் லாக் பண்ணுங்கள். லாக்கிங் ப்ரொவிஷன்லாம் நல்லாயிருக்கு. ஒன்ஸ் ஃபிக்ஸ்டுன்னா ஒன்றும் இல்லை, அது பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ மவுண்ட் பண்ணுறப்பையும் அது எடுக்கிறப்பையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்தது இந்த லித்தியம் பேட்டரி சார்ஜர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஃபார் கேமராவுக்கும் யூஸ் பண்ணலாம், அப்புறமேட்டு LED வீடியோ லைட் பேட்டரிக்கும் யூஸ் பண்ணலாம் அப்படின்றாங்க. அண்ட் இன்புட் வோல்டேஜெலாம் கிளியர் கட்டாக கொடுத்துருக்காங்க, 100 to 240 வோல்ட்டு. ஸோ நமக்கு வந்து ஏசியில் வந்து 240 வோல்ட் வருது. அந்த லோயஸ்ட் லெவலில் 100 வரையில் தாங்குன்றான், ஹையஸ்ட் வந்து 240 வோல்ட் வரையிலும். அதே மாதிரி அவுட்புட் வோல்டேஜ்னு பார்த்தீங்கன்னாக்கா டைரக்ட் கரண்ட் இது. ஸோ அது இன்புட் வந்து ஆல்டர்னேட்டிங் கரண்ட்டு, அவுட்புட் வோல்ட் வந்து டைரக்ட் கரண்ட்டு. ஸோ அந்த டைரக்ட் கரண்ட்டில் வந்து 8.4 வோல்ட்டு வித் 1.5 ஆம்பியர் வரத்துக்கான ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. இதோட ஃபீச்சர்ஸ்னு ஸ்டடி பண்ணோம் அப்படின்னாக்கா ஸ்லிம்மாக இருக்குது, அதுக்கப்புறம் காம்பேக்ட்டு, ரியலி காம்பேக்ட் தான், போர்ட்டபிள் டிசைன் அண்ட் ஆட்டோமேட்டிக் எண்ட் ஆஃப் சார்ஜ் கட் ஆஃப், அது வந்து ரொம்ப அவசியம். அது பாட்டுக்கு இல்லாட்டினாக்கா ஃபயர் ஆகிடுச்சுனாக்கா, ஸோ அது கொஞ்சம் சேஃப்டி இதெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. தென் LED இண்டிகேட்டர் டேர்ன்ஸ் க்ரீன் வென் ஃபுல்லி சார்ஜ்டு. ஸோ ஃபுல்லி சார்ஜ்னாக்கா அதில் வந்து அந்த இண்டிகேஷன் இருக்குது. அதுக்கப்புறம்
ஷார்ட் சர்க்யூட் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது வந்து கரண்ட் யூசேஜில் அது ரொம்ப அவசியமான ஒன்று. தென் இதில் இந்த பேக்கில் வந்து கூட என்னென்ன வருது அப்படின்னாக்கா, இந்த அம்பர்லா சன் கன் அடாப்டர் அப்படின்னு சொல்லிட்டு சோனியான்ற ஒரு கம்பெனி மூலிமா எஸ்எம் என்டர்பிரைசஸ் மூலிமா அது வந்திருக்கு. கூட அதுவும் வச்சு அனுப்பிச்சிருக்காங்க. அது வந்து அவுட்டோர் யூனிங்கில் இல்லைனாக்கா உள்ளே கூட அம்பர்லா ஃபிட்டிங்க்கு அது பண்ணுற மாதிரி அந்த அடாப்டர் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதுதான் இது. நான் முதல்ல அது என்னென்னு புரியல. அதுக்கப்புறம் மேனுவல் படித்து பார்த்தோன்னு தான் எனக்கு புரிஞ்சது. தென் மற்றபடி வாரண்ட்டி கார்டெலாம் கொடுத்துருக்காங்க. வாரண்ட்டி கார்டு கொடுத்துருக்காங்க. பட் அந்த டேட்டெல்லாம் அவங்க சப்ளை பண்ணுறப்ப அந்த என்ன டேட்டில் சப்ளை பண்ணப்பட்டது அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். வெறுமனே பிளாங்க் அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தட் இஸ் இதுலேயும் என்ட்ரிஸே கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து செல்லர்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா பார்த்தாக்கா சௌரியமாக இருக்கும். அதுக்கப்புறம் தட் இஸ் அவங்க அந்த வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள் ஏதாவது அப்படின்னாக்கா சொல்கிறாங்க. ஸோ அது வந்து கஸ்டமர் இன்டராக்ஷனுக்கு சௌரியமாக இருக்கும். அண்ட் இதுதான் கஸ்டமர் கேர் நம்பர், அட்ரஸ் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அண்ட் ப்ரைஸஸ் அந்த ஒரு பர்டிகுலர் இதுக்கு ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. இது டோட்டல் ப்ரைஸ் வந்து டிஃப்ரெண்ட்டு. அதுக்கப்புறம் தனித்தனி காம்பனெலாம் சேர்த்து ஒரு கிட்டை நமக்கு கொடுத்துருக்காங்க. இது சரியா? ஸோ இது எப்படி டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்ற கைட்லைனும் கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டரி எப்படி டிஸ்போஸ் பண்ணணும் அப்படிங்கிறது அது நம்ம சேஃபாக பார்த்துக்கணும். ஸோ இது எல்லா காம்பனண்ட்டும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5700 rupees போல் வந்துடுது இது. அதுக்கப்புறம் நான் சொன்னல ஏற்கனவே அந்த டிஃப்யூசர் வந்து எங்கன்னா சைடில் சொருகிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இதில் லேம்பில் இதுதான் பின்பக்கம், லேம்போட பின்பக்கம் இது. ஸோ அங்கே பேட்டரி ஆன் ஆஃப் எல்லாமே ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மவுண்ட் பண்ணுறது இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டு இது கொடுத்துருக்காங்க 3200 அண்ட் 5600 கேன்னு சொல்லிட்டு. ஸோ அது ரெண்டுத்துக்கும் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸு நல்லா வருது அது. தென் ஸோ இப்போ நம்ம சப்ஜெக்ட்டு போவோம். சரிங்களா? இப்போது நான் அந்த அன்பாக்சிங் பண்ணுறோம். ரொம்ப லெங்க்த்தியாக தான் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மீட்டர் லெங்க்த்துக்கு இருக்குது. பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த பொருள் வாங்கினாலும் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், தட் இஸ் சேஃப்டி முக்கியம். ஸோ க்ளவுஸ் எல்லாம் போட்டுகிட்டே பண்ணுங்கள். ஏன்னா அது வெளி காட்டன் அது அப்படி இருக்குது. கொஞ்சம் கிழிஞ்சு போய் தான் வந்திருக்கு சில பில்ஸ் எல்லாம். அது எப்போதும் இருக்கிறது இல்லை, சம்டைம்ஸ் இருக்கும். ஸோ இது நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அதுதான் அந்த லேம்ப்பு. ஸோ அந்த லேம்ப் ஒன்று இருக்குது உள்ளே. டபக்குன்னு கவுத்துறக்கூடாது, அது ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். உள்ளே இருக்கா பார்த்துட்டு கையில் பிடிச்சிக்கிட்டு அப்புறமேட்டு பண்ணுங்கள். ஸோ நான் அந்த காம்பனண்ட்டை பிடிச்சிருந்தேன் கையில், ஒரு காம்பனண்ட்டை. அதுக்கப்புறம் பில்லு மட்டும்தான் கீழே விழுந்தது. அது இன்னொரு காம்பனண்ட் ஒன்று இருக்குது, அது தடால்னு கீழே விழுந்துடும். ஸோ அது வந்து ஜாக்கிரதையாக பாருங்கள். இது அமேசான் பில்லு நான் வாங்கினது. இப்போது இந்த பேக்கில் வந்து பார்த்திங்கனாக்கா என்னென்ன இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ பேட்டரி சார்ஜரு, அடாப்டர், பேட்டரி, அப்புறமேட்டு அந்த சாஃப்ட் லேம்ப்பு, இது அந்த அடாப்டர், இது லேம்ப். இது அந்த கிட்டு வந்து நல்லாயிருக்கு. ஸோ இது வந்து எங்கேயா வெளியில் கூட நம்ம எடுத்துகிட்டு போக முடியும், அந்தளவுக்கு க்ளீனாக பண்ணியிருக்காங்க. ஸோ திஸ் இஸ் தி soft lamp. பிரிக்கிறப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பிரிக்கணும். எப்போதுமே ஒரு டேபிளில் வச்சுட்டு பண்ணுங்கள். அந்த இடத்துல வச்சுக்கிட்டு பண்ணிங்கன்னா தொப்புன்னு கீழே போட்டுருவீங்க. அந்த சாஃப்ட் லேம்பில் வந்து அந்த ஃப்ளாப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது அந்த பிளாஸ்டிக் சில இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டைட்டாக ஒட்டி வச்சுருப்பாங்க. அது எடுக்கிறதுல பெரிய சிரமமாக இருக்கும். பட் இதில் வந்து பார்த்திங்கனாக்கா சாஃப்டாக தான் இருக்குது. அந்த அடசிவ் வந்து ஜஸ்ட் லைக் த டக்குன்னு ஸ்ட்ரிப் ஆஃப் ஆகிற மாதிரி இருக்குது. அண்ட் அந்த பொசிஷன் பாருங்கள். அடுத்தது ஸோ இதுதான் நான் சொன்ன அந்த ஃபில்டர், டிஃப்யூசர். இந்த ஏற்கனவே ஒன்று இருக்குது, அது கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. இது டிரான்ஸ்லூசண்ட்டாக இருக்குது. இது வந்து என்ன பண்ணால் அந்த ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கான் சைடில், அது சொருவலாம். அதில்
இது 4 பக்கமும் பிரிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அது ஃபோக்கஸிங்க்கு சௌகரியமாக இருக்குது. உள்ளே வந்து அலுமினியம் ஃபாயில் கொடுத்துருக்கான். ஸோ அந்த ரிஃப்ளெக்டர் பர்ஃபெக்டாக இருக்குது. அது நான் முதல்ல அப்படி தான் வைக்கணுமோன்னு நினச்சிருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா அது பின்பக்கம் ஒரு ஸ்லாட் மாதிரி இருக்குது. ஸோ அதில் அப்படியே சொருவலாம். அதில் அதை எடுத்துகிட்டு சொருவறதுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. ஸோ இதுதான் ட்ரைபாட் ஸ்டாண்டு. இந்த ட்ரைபாட் ஸ்டாண்டோட அந்த எவ்வளோ தூரம் ஹைட்டு போகுன்றதை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கே தெரியும். என்டையர் ரூமையே வந்து அது கேப்சர் பண்ணுற அளவுக்கு போகுது. அது சீலிங்கே தொட முடியும், அவ்வளோ ஹைட்டில் போகுது. அது வந்து 3 பார்ட்டாக பிரிச்சுருக்காங்க. வித் கிளாம்போட அருமையாக இருக்குது. அண்ட் அந்த வெரி ஃபோம் ஃபூட்டிங் உள்ள அது என்ன ஒன்றுன்னா அதில் தடுக்கி நாமளே விழாமல் இருக்கணும். அது வந்த புதுசில் நானும் அந்த வேடிக்கையெல்லாம் பண்ணேன். நான் வச்ச உடனே, ஏன்னா நமக்கு தெரியாது, அதாவது ஒரு ஸ்டெம்மு மட்டும்தான் இருக்குன்னு நாம் பார்த்துட்டு இருப்போம். ஆனால் கீழே அவ்வளோ பெருசாக நீட்டிகிட்டு இருக்குன்னு யாரு கண்டா? அது ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ அதனால் அது சேஃபான இடத்துல வைங்க. அது ஜனங்க புழங்குற இடத்துல அதை வைக்கக்கூடாது. அதுக்குன்னு ஒரு தனி செப்பரேட் பிளேஸ் இருந்தால் தான் நல்லது. அண்ட் ஏதாவது ஃபங்க்ஷனில் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னாக்கா அந்த பக்கம் கிராஸ் பண்ணுறப்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அவங்க முக்கால்வாசி பேர் அந்த ஸ்டெம்மை தான் பார்ப்பாங்களே ஒழிய லைட்டை பார்ப்பாங்க, ஸ்டெம் பார்ப்பாங்க. அந்த ஸ்ப்ரிங் ஆக்ஷன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஸோ ஸ்டெம்மை பார்ப்பாங்க, லைட்டை பார்ப்பாங்க. கீழே வந்து அந்த 3 ட்ரைபாடை வந்து அவங்க அந்த ட்ரைபாட் லெக்கை வந்து அவங்க பார்க்க மாட்டோம். ஸோ அதிலே நாம் தடுக்கிட்டு விழுந்தாலும் விழுவோம். ஸோ அதோட லேம்பும் கீழே விழுவோம். ஸோ அது கேர்ஃபுல்லாக இருங்க. என்னை கேட்டால் தட் இஸ் அந்த இடத்துல வந்து ஒரு பேரிகேட் மாதிரி ஏதாவது ஒரு இது கூட போட்டு வச்சிடலாம், ஒரு பவுண்டரி மாதிரி கூட போட்டு வச்சிடலாம். ஸோ தட் கேமராமேன்லாம் அது பண்ணுறதே கிடையாது. நான் நிறைய கல்யாணத்தில் பார்த்துருக்கேன். டப்பான்னு இதுதான் அந்த அம்பர்லா ஃபிட்டிங் இது. ஸோ எக்ஸ்ட்ரா அம்பர்லா அதில் போட்டு வச்சுக்கலாம் அதில். ஸோ அதை கழட்டிட்டு அதுக்கப்புறம் ஃபிட் பண்ணலாம். நான் முதல்ல அது அம்பர்லான்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் படித்து பார்த்ததுக்கு தான் தெரியும் அது அம்பர்லாக்கான ஒரு ஃபிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம வந்து ஒரு பொருள் கொடுக்குறாங்க, அதில் உள்ள அத்தனை காம்பனண்ட்டையும் நம்ம யூஸ் பண்ணி பார்க்கணுன்னு ஒரு ஐடியா இருக்கும். ஆனால் அது எதுக்கு தேவையோ அதுதான் பண்ணணுமே ஒழிய தேவையில்லாமல் பண்ணக்கூடாது. அது அடுத்தது நமக்கு வேணுங்கிறது அதை கரெக்டாக டைரெக்டாக அதை வந்து மவுண்ட் பண்ணலாம் நம்ம லைட்டை. அண்ட் லைட்டை மவுண்ட் பண்ணுறப்ப கேர்ஃபுல்லாக மேலே நல்லா பிடிச்சிக்கோங்க, ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு பண்ணுங்கள். இல்லாட்டினா தொப்புன்னு கீழே போட்டுருவோம், ஜாக்கிரதை. அண்ட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இதெல்லாம் தான் அதனுடைய பேட்ரி, சார்ஜர். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது அதை அசம்பிள் பண்ணுறப்போ தட் இஸ் சார்ஜ் பண்ணுறப்போ கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இல்லாட்டினாக்கா எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கீழே போட்டுறாதீங்க. பேட்ரி கீழே விழுந்ததுனாக்கா சம்டைம்ஸு ஒர்க் ஆகாது. ஸோ நான் சொன்னல அதை அந்த ஃபிட்டிங் பண்ணுறது கரெக்டாக பண்ணுங்கள். ஸ்லைடிங் மாதிரி தான், நம்ம மொபைலில் பேட்ரி மாட்டுற மாதிரி தான். இப்படி பண்ணணும். அது ஜாக்கிரதை. அது அந்த ப்ளஸ்ஸு மைனஸு கரெக்டாக தான் இருக்கும். அதை பார்த்து போட்டாலே சௌகரியமாக இருக்கும். அது ஓகே, கரெக்டாக லாக் ஆகிருக்கான்னு பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன அந்த சார்ஜர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது ஸோ வந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தட் இஸ் பார்த்தீங்களா, நானே போட்டேன். ஏதோ டேபிள் இருந்ததுனால தப்பிச்சது அது. ஸோ அந்த இடத்துல நின்று பண்ணோம்னா வேடிக்கை தான். அது வெறும் கையிலனாக்கா ஹோல்டு இருக்கும். நம்ம க்ளவுஸ் எல்லாம் போட்டுருக்கனால அந்த ஃபீல் இருக்க மாட்டேங்குது. இருந்தாலும் சேஃப்டிக்காக நம்ம இதெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இது எப்படி வைக்கணும்? ஸோ இப்படி வச்சா டொபக்குன்னு கீழே விழுந்துடும். அதுதான் நான் சொன்னேன். ஸோ ஹொரிசான்டலில் வைங்க. ஸோ சார்ஜ் பண்ணுறது ஹொரிசான்டலில் வைங்க, சேஃப்டியான பிளேஸில் வைங்க. அதுக்கப்புறம் தட் இஸ் அந்த வேணுங்கிற ஹைட்டு, அதை உட்கார்ற ஹைட்டு, நிற்கிற ஹைட்டு, இன்னும் டாப்பில் கூட போகுது அது. ஸோ 3 விதமான ஹைட்டில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியும்.
ஸோ யாராவது பக்கத்தில் உங்களுக்கு ஒரு அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு எதுவும் பண்ணிங்கனாக்கா நல்லது அது. ஸோ 2 பேரை ஹேண்டில் பண்ணாக்கா கொஞ்சம் சேஃப்டி. ஃப்ரீ ரொட்டேஷன் க்ளீனாக இருக்குது. அதான் ரொட்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அது கேர்ஃபுல்லான பொசிஷனில் வைக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது லைட் இல்லாமல் டோட்டலாக இப்போ ஃபுல் பிரைட் வச்சோன்னா சும்மா பளின்னு தூக்குது. நமக்கு வேணுங்க அந்த நிழல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டங்ஸ்டன் லேம்பில் வர மாதிரி இருக்குது. அதில் அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் பர்ஃபெக்டாக இருக்கணும். ஸோ நான் இது வெறும் இந்த லைட்டை மட்டும், ஸோ லைட் வாங்கிட்டோன்னா வேறு லைட்டை யூஸ் பண்ணக்கூடாது, முடிவு வந்துடக்கூடாது. யூஸ்வலான நேச்சுரல் லைட்டும் இருக்கணும், இதுவும் இருக்கணும். ஸோ அதை கரெக்டாக டியூன் பண்ணணும் நம்ம. ஸோ ரூமில் போட்டிருக்க டியூப் லைட்டோட இதையும் சேர்த்து போட்டு ரெண்டும் எப்படி மேட்ச் பண்ணுறோங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இதில் அந்த லைட்டிங் அது ஒரு கலை தான் உண்மையிலே. அது எல்லாம் வாங்கினதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியுது எதுவுமே ஒரு ப்ரொஃபஷன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக அவர் அட்ஜஸ்ட் பண்ணுறாரு. ஸோ அந்த ஷேடு யூஸ்வலாக ஸ்க்ரீன் பக்கத்தில் போய் உட்காரக்கூடாது. ஸோ நல்லா ஃபுல்லாக இப்படி ஃப்ரண்ட்டில் உட்காந்தோம்னா, இப்போ நான் உட்காந்துருக்க பார்த்தீங்கன்னாக்கா அந்த லைட்டில் தான் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். ஸோ ஸ்க்ரீன்லேருந்து நல்லா தள்ளி வந்திருக்கேன். ஸ்க்ரீன் பக்கத்தில் இருந்தோம்னாக்கா நம்ம ஷேடு நமக்கு வரும். ஸோ அதனால் கொஞ்சம் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறதுல பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட்டாக ஷேடோவே இருக்காது பின்னாடி. அந்த அளவுக்கு பர்ஃபெக்ட் பண்ணிட்டோம். எல்லாமே ப்ராக்டிஸ் மேக்ஸ் ஒன் பர்ஃபெக்ட், அவ்வளோதான். ஸோ சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்பாங்கள்ல, அது மாதிரி எந்த பொருள் வாங்கினாலும் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது அது ரொம்ப முக்கியம். அதில் அடாப்ட் ஆகிட்டோம் அப்படின்னாக்கா பிரமாதமாக நமக்கு வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல ஒரு லைட் ஷேடோ இருக்குது. ஸோ எந்த லைட்டு இப்போ நான் 2 லைட்டு யூஸ் பண்ணுறேன். ஃப்ரண்ட் லைட், பேக் லைட் அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரண்ட்டில் டாப்பில் இருக்குது 2 லைட்டுமே டியூப் லைட் தான். அது நார்மலாக ரூமில் போடுற டியூப் லைட் தான். இப்போ என்னோடய அசிஸ்டண்ட் அதை அட்ஜஸ்ட் பண்ணுறாரு. அது ஸோ எந்த லெவலில் வச்சா பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்துருக்காரு. ஸோ ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா டோட்டலாக அந்த ஷேடோ கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் பண்ணிட்டே வராரு. ஸோ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ரொம்ப முக்கியம். அது பர்ஃபெக்டாக பண்ணிட்டோம்னா எல்லா இதுவும் நீட்டாக வந்துடும். அந்த ஃபைன் டியூனிங் பண்ணுற வரையில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதை பார்த்து பண்ணிங்கனாக்கா, அதே மாதிரி அந்த 2 விதமான லேம்புக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது கேர்ஃபுல்லாக அந்த எல்லோ அண்ட் ஒயிட் 2 காம்பினேஷனில் வச்சிங்கன்னா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இப்போது அவர் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கார். ஃபைன் டியூன் பண்ணுறப்போ ஒரு ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா பர்ஃபெக்ட் ஆகிடும். பர்ஃபெக்ட் இல்லைங்களா? ஸோ இதில் ஓரளவு அப்ரோச் பண்ணியாச்சு. அப்புறம் போக போக இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக வந்துடும் உங்களுக்கு. ஸோ அந்த லைட்டிங் அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் அதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வாங்குகிற பொருளை விட அட்ஜஸ்ட்மெண்ட் எப்படி ஃபைனாக பண்ணுறோங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ ஐ பிலீவ் தட் இஸ் இந்த லைட்டிங். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது வாங்கினது. நான் இதோட எங்கே வாங்கினேன், ஏது வாங்கினேன், அந்த லிங்க்கெல்லாம் கூட கீழே கொடுத்துருக்கேன். அதை எஃபெக்டிவாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரி டெக்னிக்கலான விஷயத்தை, அதாவது தட் இஸ் ஒரு ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறதுங்கிறது வேறு, புதுசாக ஒருத்தர் பார்த்து அதை வாங்கி அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது வேறு. இப்போ நான் இந்த விஷயத்தில் ரொம்ப அமெச்சூரான ஆள், ஒரு சாதாரணமான ஆள் தான். எனக்கு ஐ எம் நாட் அ ப்ரொஃபஷ்னல் கேமராமேன். ஆனால் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றதை என்ன மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்கள்ல, ஸோ அவங்களுடைய டைரக்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரியான நிறைய வீடியோஸை நீங்கள் பாருங்கள். அண்டு ஏன்னா அதை தப்பு பண்ணாலும் கரெக்டாக வச்சாலும் நாம் மெயினாக தட் இஸ் நல்லா வாங்கியிருக்கோமா, நல்லா பண்ணுறோமா, நல்லா யூஸ் பண்ணுறோமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகே, ஸோ தேங்க்யூ வெரி மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ஓகே.